ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஷீலா மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். மீனெல்லாம் கழுவி அம்மா மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் என்னென்ன மசாலா போட்டாங்கன்னு சொல்கிறேன். புளி தண்ணி, மிளகாத்தூள், ஃபிஷ் ஃப்ரை மசாலா, உப்பு, 4 ஐட்டம் தான் போட்டாங்க. வேறு எதுவுமே போடல. அதெல்லாம் போட்டு நல்லா கழுகி வச்சுங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாளாக ஊற வச்சுடுங்க. அப்புறம் தவா காஞ்சதுக்கப்புறம் தவாவில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு மீன் எல்லாத்தையும் ஒன்று நல்லா வச்சு வறுத்துக்கலாம். எல்லா மீனையும் நல்லா வச்சு வறுத்துக்குங்க. நல்லா இப்போ கீழே நல்லாவே கொஞ்சம் வெந்துடுச்சு. அதை கொஞ்சம் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா திருப்பி போட்டு அப்படியே நல்லா வேக விடலாம். நல்லா வெந்துச்சு. இதுவும் திருப்பி ஒன்று தடவை திருப்பி போட்டுட்டு நல்லா வேகட்டும். சைடு ஃபுல்லாக எல்லாம் க்ளோஸ்அப்பில் வச்சு பார்க்குறேன். எப்படி சூப்பராக இது பாருங்கள் சார். கலர்ஃபுல்லாக நீங்களே பாருங்கள். வேற மாதிரி இது சூப்பராக. அது நல்லா திருப்பி போட்டு நல்லா ரெட் கலரில் வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு கிணத்துல வச்சுக்கலாம். கிணத்துல வச்சு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நல்லா சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் சாப்பிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னு பார்த்தா இன்னொன்று மீன் குழம்பு செஞ்சுருந்தாங்க. அதுவும் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் சாப்பிடுங்க. கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.